வாட்டர்ஃபால் கெல்லி. பயங்கரமாக மூச்சு வாங்குது. நல்லா அவ்வளோ ஃபிட் பர்சன் கிடையாது. ஸோ அப்படியே ஸ்டீப்பாக போயிட்டே இருக்கு. நாக்கு தள்ளுது. எப்படியாவது கீழ்ச்சினோ கைட்டினோன்னு வந்தோம். இந்த பாதையை பார்த்தா ரொம்ப டென்ஷன் ஆகுது. எனக்கே நான் நினச்சா கேவலம் ஒரு பின்னாடி தெரியலையே. அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ ப்ளசண்ட்டான டே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் தீபா மித்ரா ஆட்சியில் தமிழ் vlog. ஸோ நான் ஏன் சத்தமாக பேசுகிறேன்னா, என் பின்னாடி வந்து க்யூட்டான குட்டி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. நான் எங்கே நின்றுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர்ஃபால் கெல்லி. இந்த வாட்டர்ஃபால் கெல்லி அட்லைட்லேருந்து எவ்வளோ தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூரமே கிடையாது. அட்லைட்குள்ளே தான் இருக்குது. ஈஸ்டர்ன் சபர்பில் இருக்குது. நீங்கள் வந்து கூகுள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நாங்கள் ஆக்சுவலி வந்து கொஞ்சம் மேலே ஏறி வந்து இங்கே குட்டி ஃபால்ஸ் பார்த்துருவோம். கீழே வந்து பெரிய ஃபால்ஸ் இருக்குது. பெரிய ஃபால்ஸ் தான் நயகரா ஃபால்ஸ் மாதிரி இருக்குது. இதோட கொஞ்சம் பெருசு. ஸோ அங்கேருந்து நாங்கள் இங்கே மேலே ஏறி வந்திருக்கோம். ஸோ நான் உங்களுக்கு வந்து கீழேயும் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பியூட்டிஃபுல் லொக்கேஷன். ஸ்கூல் ஹாலிடேஸ்க்கு கண்டிப்பாக குழந்தைங்களை இங்கே கூப்பிட்டுவாங்க. இங்கே வந்து பெரிய வாக்கிங் ட்ரெயில் இருக்குது. அப்படியே ஒரு 3.5-4 கிலோமீட்டர்ஸ் கிட்ட நடந்தீங்கன்னா மவுண்ட் லாஃப்டியோட சமிட், அதாவது அந்த இதுக்கு போகலாம். நம்ம லைட் ஹவுஸ் கிட்ட நடக்கலாம். ஸோ இது வந்து உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்குது. என் பின்னாடி எல்லாம் வந்துட்டே இருக்காங்க. ஸோ பார்க்கிங்லேருந்து உள்ளே நுழைஞ்சோன்னே கீழே வந்து ஃபர்ஸ்ட் ஃபால் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபால் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்த ஃபால்ஸோட பாருங்கள். அந்த தண்ணி தான் வந்து அப்படியே அழகாக கீழே வழிஞ்சு வருது. இங்கெல்லாம் நீங்கள் வாக் பண்ணலாம். ஸோ இந்த ஃபால்ஸ் பாருங்கள், அங்கேருந்து ஆரம்பிச்சு ஸோ இந்த ஃபால்ஸு நேரம் அழகாக அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. அப்படியே கீழே போகுது. இது எங்கேயோ அட்லைட்லேருந்து 1 hour 2 hour டிரைவில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கிடையாது. இது வந்து சிட்டிக்குள்ளேயே இருக்குது. அண்ட் ஈஸ்டர்ன் சபர்பில் ரெசிடென்ஷியல் ஏரியாலேயே இருக்குது. நல்லா அழகாக உள்ளே ட்ரைவ் பண்ணி போனீங்கன்னா இன்டீரியர்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் அட்லைட்டில் எங்கே இருந்தாலும் இந்த லொக்கேஷனுக்கு ஈஸியாக வந்துடலாம். நீங்கள் கூகுள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு டைரெக்ஷன்ஸ் காட்டிடும். இது ரொம்ப பாப்புலரான இடம். ஸோ இது கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பட் எனக்கே வந்து ஆக்சுவலி வந்து ஒரு 1 year முன்னாடி தான் இந்த இடம் இருக்க தெரியும். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 minutes ட்ரைவ் தான். ஸோ எங்கள் வீட்டுக்கிட்டே இவ்வளோ அழகான இடம் இருக்குது. எனக்கே கொஞ்சம் சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அட்லைட்டில் இருந்தீங்கன்னா இல்லை அட்லைட் வரீங்க தான் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா வாக்கிங் ட்ரெயில் இருக்குது, ஸ்டேர்ஸ் இருக்குது. அது மேலே ஏறி போனீங்கன்னா அந்த ஹில் டாப், அதாவது அந்த ஃபால்ஸோட டாப்பை வந்து நீங்கள் போய் ரீச் பண்ணலாம். அதுக்கு ஒரு 5 minutes தான் ஆகும். பட் அதுக்கு மேலே வந்து ஒரு 2-3 hours வாக் பண்ணிங்கன்னா மவுண்ட் லாஃப்டியோட லைட் ஹவுஸ் சமிட் அங்கே போய் நீங்கள் ரீச் பண்ணலாம். அட்லைட்டில் இருக்கவங்க பார்த்துருப்பீங்க மவுண்ட் லாஃப்டி. அண்ட் மவுண்ட் லாஃப்டி வீடியோவும் நான் இதுக்கு போட்டிருக்கேன். ஸோ ஐ பட்டன்லையும் தரேன். ஸோ இங்கே வந்து ஒரு கெஃபே இருக்குங்க ஏதோ. ஸோ வாக்கிங் போயிட்டு வந்து காஃபி குடிக்கலாம். அண்ட் வியூ சூப்பராக இருக்குது. நம்ம மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து எவ்வளோ நேரம் சொன்னீங்க? 1 hour 1 hour அப் டு மவுண்ட் லாஃப்டி. அண்ட் ரிட்டர்ன் ஒரு 1 hour. அவ்வளோ தூரம் போவோமான்னு தெரில. ஆனால் வாக்கிங் அமேசிங்காக இருக்குது. வியூ சூப்பர். அப்படியே அந்த வாட்டர் ஃபால்ஸ் சத்தம் கேட்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் தான் இருக்கும். அண்ட் இந்த பக்கம் வந்து வாக்கிங் ட்ரெயில் போகுது. கூலாக இருக்குது. ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் வார்ம் டே, ஹாட் டே கிடையாது, கொஞ்சம் வார்ம் டே. இட்ஸ் ஸோ நைஸ். நிறைய பேர் வந்து ரெகுலராக போயிட்டு வருவாங்க இங்கே. இது பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் இந்த சைடு தான் இருக்குது. கண்டிப்பாக அட்லைட் இருந்தால் சம்மரில் வரக்கூடாது. பீக் சம்மரில் வந்தால் ரொம்ப ஹாட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரிங் சீசனில், கொஞ்சம் வார்ம் சீசனில், ஸ்ப்ரிங்கில் எனி டைம் வரலாம். மழை இல்லைன்னா, மழை இருந்தால் கொஞ்சம் வழுக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டெப்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு 5 minutes வந்து பயங்கர ஸ்டீப்பாக இருக்குது. ஏற ஆரம்பித்து 2 நிமிஷம் கூட ஆகல. இவ்வளோ ஸ்டீப்பாக இருக்குன்னு நல்லா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மேலே பயங்கரமாக மூச்சு வாங்குது. 2 நிமிஷம் தான் ஆச்சு ஏற ஆரம்பிச்சு. அவ்வளோ ஸ்டீப்பாக இருக்குது. எல்லாம் சாதாரணமாக ஏறுறாங்க. வாட்டர் ஃபால்ஸ் இவ்வளோ அழகாக இருக்குது வாட்டர் ஃபால்ஸ். ஸோ இதுதான் வாட்டர் ஃபால்ஸோட பீக்குக்கு வந்து, இதுதான் பீக்கில் டாப்புக்கு வந்திருக்கோம்.
ஸோ ஒரு 2-3 மினிட்ஸ் ஏறினாலே இந்த பீக்குக்கு வந்துடுவோம். அங்கேருந்து கீழே பார்க்கலாம். இங்கேருந்து வருது வாட்டர்ஃபால். இங்கேருந்து அப்படியே போய் இதுதான் ஏறி வந்துடும். இந்த பீக் வரைக்கும் வந்துட்டு கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே போயிடலாம். ரொம்ப தூரம் கிளைம் பண்ண முடியல. இங்கே வேறு தண்ணி போகுது. ஆக்சுவலி மவுண்டன்ஸ் நடுவில் நடந்துகிட்ருக்கோம். எல்லா இடத்துலையும் தண்ணி ஓடிட்டுருக்கோம். எங்கே பார்த்தாலும் வந்து ஒரு குட்டி அருவி ஓடிட்டே இருக்கு. இப்படியே வந்து ஒரு 1 hour. இது என்னன்னா ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கிறதுனால சீக்கிரம் டயர்டாகிடுது. சாதா பார்த்துனா ஒரு 1 hour நடக்கலாம். எப்படி அசால்ட்டாக ஓடுறாங்க இவங்கெல்லாம். ஏறிட்டு இறங்குறவங்க ஓடிட்டு. இப்படியெல்லாம் நம்மளால முடியாது. பேர்ட் சவுண்ட். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் வாட்டர் ஃபால்ஸும் போட்டிருக்காங்க. நாங்கள் அங்கே போகல. பிகாஸ் அப்படி போய் அந்த சைடு போய் ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து பயங்கர ஸ்டீப்பாக இருந்துச்சு. ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு எனக்குலாம். நான்லாம் அவ்வளோ ஃபிட் பர்சன் கிடையாது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் தம் கொடுத்து ஏறிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்து வந்து ஸ்டடியாக போகுது. ஆனால் ரொம்ப தூரம் போகாது போல். ஸோ கீழேருந்து அங்கேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸாக போனால் மவுண்ட் லாஃப்டி சம்மிட், அதான் அந்த லைட் ஹவுஸில் வர அந்த வாக்கிங் ட்ரெயில் வந்து ரீச் பண்ணலாம். பட் கொஞ்சம் டஃப்பாக தான் தெரியுது. லைக் நார்மலாக நல்லா யூஸ்டாக இருக்கவங்க ஏறலாம். இந்த மாதிரி சிட்டிங் ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. உட்காந்து வருவோம் நாங்கள். எல்லாம் அசால்ட்டாக போகிறாங்க. எனக்கே ஒரு மாதிரி அவமானமாக இருக்குது. அப்படி வந்து உட்காந்து பொறுத்து காட்டுது மவுண்ட் லாஃப்டி சம்மிட். நான் என்ன நினச்சேன்னா இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர், ஒரு 1/2 கிலோமீட்டர் கவர் பண்ணிட்டோம். ஆக்சுவலி இங்கேருந்து 3 கிலோமீட்டர் காட்டுது. நான் ஆல்ரெடி 2 கிலோமீட்டரில் வந்து 1/2 கிலோமீட்டர் கவர் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 1.5 கிலோமீட்டர் இருந்துச்சு. இங்கேருந்து 3 கிலோமீட்டர். 3 கிலோமீட்டர்லாம் இம்பாசிபிள். ஸோ அப்படியே ஸ்டீப்பாக போயிட்டே இருக்குது. அப்படியே மலையை குடஞ்சி கட்டியிருக்காங்க போல். மை காட், ஒரு 1/2 மணி நேரம் கூட நடக்கல. வாக்கு தள்ளுது இல்லை? மித்து, வாட் டு யூ திங்க் ஆஃப் திஸ் வாக்கிங் ட்ரெயில்? எக்ஸலண்ட். சொல்ல தெரில, வார்த்தை வரல. ஏன்னா மூச்சு இறக்குது. நம்ம மொத்தமே ஒரு 1/2 கிலோமீட்டர் தான் நடந்து வந்திருப்போம். என்னால் முடியல. நான் வந்து ரொம்ப சேலஞ்சு எடுத்துகிட்டு எப்படியாவது கீழ்ச்சினோ கைட்டினோன்னு வந்தோம். இந்த பாதையை பார்த்தா ரொம்ப டென்ஷன் ஆகுது. அதனால் இத்துடன் நாங்கள் வந்து இந்த பயணத்தை முடித்து கொண்டு வந்த வழியிலே சென்றுகிறோம். அவ்வளோதான், திரும்ப வேண்டியதான். ஓகே, ரிட்டர்ன் ஒரு 1/2 கிலோமீட்டர் தான் நடந்திருப்போம். ஒரு 1/2 மணி நேரம் நடந்திருப்போமா? 30 மினிட்ஸ் அவ்வளோ கூட இல்லை. ஆனால் முடியல. எனக்கே என்ன நினச்சா கேவலம். பின்னாடி வராங்க பாரு, எங்கேருந்து வராங்கன்னே தெரில. அசால்ட்டாக ஏறுறாங்க, இறங்குறாங்க. அப்படியே கீழே மேலே ஓடுறாங்க. ஏம்மா ஸ்லிப் ஆகுது. ஏறுறது இறங்குறது கஷ்டமாக இருக்கும் போல். ஏன்னா ரொம்ப அப்படி திப்புன்னு இறங்குது. இந்த இடத்துல நடக்கிறதுக்கு நிறைய எனர்ஜி வேணும், நிறைய ஸ்டாமினா வேணும். பட் ஐ திங்க் 2-3 வாட்டி நடந்து பழகிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். இது மாதிரி எதையும் ஸ்பாட் பண்ணியிருக்கோம். அது என்னன்னு தெரியல. எனக்கு கேமராவில் சரியாக விழ மாட்டேங்குது. ஓகே, நீ தான் ஸ்பாட் பண்ண. எங்கே இருக்குது? எனக்கு கேமராவில் வர மாட்டேங்குது. இல்லை இதோ இருக்கு. ஓ, மேலே போகுது. குரோக்கடைல் மாதிரி இருக்கு. ஆனால் ஏதோ ஓடுது. பேபி அலிகேட்டர் மாதிரியே இருக்காரு. ஓப்போ எவ்வளோ பெருசாக இருக்கு. என்ன டைப்புன்னே தெரியலையே. பாம்பு மாதிரியே இருக்கு. கொஞ்சம் இருங்க, ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகலாம். பார்த்ததுலேருந்து உடம்புலாம் சிலுக்குது. பாம்பு மாதிரியே இருந்துச்சு. ஐ திங்க் இது பெரிய ஓனாம் பெருசாக இருந்தால் இப்படி இருக்கும். செம்ம திக்காக பெருசாக ஒரு பேபி க்ரோக்கடைல் மாதிரியே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஆலிகேட்டர் மாதிரி என்னவோ அந்த ஸ்டைலில் தான் இருந்துச்சு. இது மாதிரி எல்லோயிஷ் பிளாக்கு
நான் இந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் கிட்ட பார்த்ததே இல்லை. ரெப்டைல்ஸ்னாலே எனக்கு பயம், அது அருவருப்பாக இருக்கும், க்ரீப்பி க்ராலியாக. ஸோ எனக்கு பயம் ரெப்டைல்ஸ்னால், அது ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு அருவருப்பாக இருக்குது. குட் எக்ஸ்பீரியன்ஸ். வேறு எங்கே பார்க்க போகிறோம்? ஸோ அப்படியே இந்த வாட்டர் ஃபால்ஸ் சுத்தம் கேட்டுகிட்டே இருக்குது, எல்லா சைட்லேருந்தும் கேட்டுகிட்டே இருக்குது. மலை உச்சியில் இருக்கும், சுற்றி பார்த்திங்கன்னா மலை தான். மலை உச்சி இல்லை, ஆக்சுவலி மலைக்கு நடுவில் இருக்கும், சுற்றி பார்த்தா மலை தான். இட்ஸ் வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ். குழந்தைங்களுக்கு நடக்க முடிஞ்சவங்க நடக்கலாம் ஃபுல்லாகவே, முடியாதவங்க கொஞ்சம் தூரம் நடந்துட்டு ரிட்டர்ன் ஆகலாம். இந்த கேமரா வந்து இந்த பியூட்டியை வந்து கவர் பண்ண முடியாது. சுற்றி பள்ளத்தாக்கு அண்ட் அங்கே ஃபால்ஸ் தெரியுது. ஏறுறதும் டிஃபிகல்ட்னா இறங்குறதும் டிஃபிகல்ட்டு. அப்படியே எந்த ஸ்டீப்பாக இப்படி ஏறணுமோ அதே ஸ்டீப்பில் இறங்குறோம். இன்னும் புஷ் பண்ணி பேலன்ஸ் நிறைய வேணும் இறங்குறதுக்கு. கொஞ்சம் வேகமாக போய் பேலன்ஸில் இருந்தால் உருண்டுடும். ஸோ இப்போ நாங்கள் கீழே இறங்கிட்டு இருக்கோம். மேலேருந்து கீழேருந்து மேலே வரவங்கலாம் வந்து என்ன நினச்சிருக்காங்கன்னா, நாங்கள் ரொம்ப தூரம் அந்த 4 கிலோமீட்டர் நடந்துட்டு ரிட்டர்ன் ஆகிட்ருக்கோம், செம்ம ஃபிட்டான ஃபேமிலின்னு நினச்சிட்டு இருக்கோம். அவங்களுக்கு என்ன தெரியும், நாங்கள் ஒரு 20 நிமிஷம் தான் நடந்தோம், முடியாமல் நாகத்திலே திரும்பிட்டோன்னு. கீழே இறங்கி வந்துட்டோம். இப்போ வந்து இந்த கெஃபே வந்திருக்கோம், கொஞ்சம் காப்பி தண்ணி குடிக்கிறதுக்கு. கெஃபே லொக்கேஷனே செம்மையாக இருக்குது, இன்னும் மலைக்கு நடுவில் இருக்கிற மாதிரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கா. இல்லை எல்லாம் இருக்குது, நம்ம அதான் ஓப்பன் அதை 2 போட்டிருக்காங்களே, திறந்தான் இருக்குது. இதில் ஓப்பன் பண்ணுற டைமாக கூட இருக்கும். காஃபி ஷாப் க்ளோஸ்ட், நடக்கிற டைம் போல். இது ஒரு லொக்கேஷனே இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது, அந்த ஃப்ளவர்ஸ் நம்மளுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இன்னும் சும்மாவே காஃபி குடிக்கலாம். க்ளோஸ்டு போல், ஒன்றும் திறக்கலையா இல்லை க்ளோஸ்டான்னு தெரில. மலைக்கு நடுவில் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு லொக்கேஷனில் இருக்குது. நல்லா இருந்துச்சு, நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். கொஞ்சம் டஃப்பாக டயர்டாக தான் இருக்குது, பட் கொஞ்சம் தூரம் போகலாம், ரியலி வர்த் இட். ஓகே, ஸோ இந்த வாட்டர் ஃபால் கல்லி ட்ரிப் இதோடு முடியுது. பின்னாடி ஃபால்ஸ் விட்டு போக மனசே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ ப்ளசண்ட்டான டே இன்றைக்கி, பியூட்டிஃபுல் டே. ஸோ நல்ல சம்மரில் வந்தாலும் உள்ளே நடக்கும் போது கொஞ்சம் ஹாட் ஆகிடும், அதனால் வந்து ரொம்ப பீக் சம்மரில் வராமல் கொஞ்சம் நல்லா ப்ளசன்ட் டே, பேபி 20s வந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, நாங்கள் எங்கேருந்து கிளம்புறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அட்லைடில் இருக்கவங்க இந்த இடத்த விசிட் பண்ணலன்னா பாருங்கள். நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க, உங்கள் பக்கத்துலேயே கூட இருக்கலாம். இது ஈஸ்டர்ன் சபர்பில் தான் இருக்குது. ஓகே, ரொம்ப கஷ்டம் கிடையாது வரது. ஸோ இது புதுசாக வந்தவங்க இந்த ஸ்கூல் ஹாலிடேஸில் என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்ருக்கோம். இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தால் ஒரு பிக்னிக் மாதிரி பண்ணலாம், ஒரு சின்ன வாக் மாதிரி போகலாம். ஃபிட்னஸ் ஃப்ரீக்குலாம் வந்து இது ஒரு நல்ல வாக்கிங் ட்ரெயிலாக இருக்கும். நல்ல முடிஞ்சால் நீங்கள் வந்து 4 கிலோமீட்டர் நடந்து திருப்பி 4 கிலோமீட்டர் இறங்கி வரலாம். செய்கிறவங்க இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, கீழே ஒரு குட்டி இது ஓடுது தண்ணி. ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். until then bye.